ராஜ்யத்தை எதுக்கு கூப்பிடுறாரு? ராஜ்யத்தை எதுக்கு கூப்பிடுறாரு பாருங்களேன். இந்த ஒட்டுமொத்தமான தேவனுடைய செயல்பாடுகள் எதுக்கு கூப்பிடுறாருன்னா, அது ஒரு கடுகு விதைக்கு ஒப்பா இருக்கிறது. அது ஒரு கடுகு விதைக்கு ஒப்பா இருக்கிறது. அது பூமியில விதைக்கப்படும் பொழுது, பூமியில் உள்ள சகல விதைகளிலும் சிறியதா இருந்துச்சாம். ரொம்ப சின்னதா இருந்துச்சு. ஒரு சாப்பாட்டுல சாப்பாடு தாளிக்கும் போது கடுகு ரொம்ப அதிகமா போடவே மாட்டாங்க. அந்த கடுகு இருக்கிறது கூட சில சாப்பாடுகள்ல தெரியாது. அது சிறியதா இருக்கிறது விதைக்கப்படும் பொழுது. இந்த கடுகு விதைக்கப்படும் போது மட்டுமல்ல, இது பயன்படுத்தப்படும் பொழுதும் அது சிறியதா இருக்கிறது. வசனம் சொல்லுது, பூமியில் உள்ள சகல விதைகளிலும் சிறியதா இருக்கிறது. நீங்கள் தேவனுடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுது அது உங்களுக்கு ரொம்ப சின்னதா மாதிரியே இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒன்றை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அது ரொம்ப சின்னதா இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒன்று விசுவாசிக்க துவங்கும் பொழுது அது ரொம்ப சின்னதா இருக்கும். அது ரொம்ப புரிஞ்சுக்கவே முடியும். இதை வச்சு நம்ம என்ன செய்ய போறோம்? நான் சம்பளம் வாங்கும் பொழுது அந்த சம்பளம் ரொம்ப சின்னதா இருக்கும். என் வருமானம் என் கையில இருக்கும் பொழுது இதை வச்சு நான் என்ன செய்ய போறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஒரு சின்னதா இருக்கும். ஒரு நாள் ஆரம்பிக்கும் பொழுது இந்த நாளை நான் என்ன செய்ய போறேன் சின்னதா இருக்கும். நான் சின்ன ஃபேமிலியா இருக்கிறேனே, நான் என்ன பண்ண போறேன்? வசனம் சொல்லுது, விதைக்கப்பட்ட பின்பு அது வளர்ந்து, விதைக்கப்பட்ட பின்பு அது வளர்றதாம். நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் கேட்கிறதான வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில வளர்கிறது என்பதை நீங்கள் ஒரு நாளும் மறந்துடவே கூடாது. ஒரு தேவனுடைய பிள்ளை தன் வசனத்தை கேட்ட உடனே அந்த வசனம் என்ன பண்ணுதான்? வளர ஸ்டார்ட் ஆகிறது. சொல்லுங்க, நான் வசனத்தை கேட்ட உடனே என் வாழ்க்கை வளர ஆரம்பிச்சது. அதாவது வசனத்தை கேட்ட உடனே வாழ்க்கையில மாற்றம் நடக்க ஆரம்பிச்சிருது. அதனுடைய சிம்டம்ஸ் தெரியல. அடையாளம் என்னன்னா, நீங்க வார்த்தையை கேட்டதான் அடையாளம். வார்த்தையை கேட்டதுதான் அடையாளம். நான் என்ன வார்த்தையை கேட்டேன், இதயத்தில் விதைச்சேன் இல்லையா, அதுதான் அடையாளம். நம்ம சின்னதா விதைச்சோம் பெருசா விதைச்சோம்லாம் இல்லை, நான் விதைச்சேன், அதுதான் உண்மை.